அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று நதி கண்ணாடி பார்த்து மனம் நிறைந்தது என்று கடலால் தீராத எறும்பின் தாகங்கள் இலையின் மேலாடும் பனித்துளி தீர்க்கும். And if he hits this, Riddle will be down and out. Roman Reigns, Riddle, caught him, RKO! ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வந்து வீடியோ போடாமல் இருந்தோம். சரி, லீவ் டைமில் சும்மா தான் இருப்போன்ட்டு சரி அப்படியே பசங்களை எடுத்துக்கிட்டு குக்கிங் வீடியோ எடுக்கலான்ட்டு நம்ம கிளம்பிட்டோம். நாங்கள் போன நேரம் என்னன்னு தெரில, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரி, மழை விட்ட பிறகு எப்படியாச்சும் சமைச்சிடலான்ட்டு இருக்கிற எல்லா சமத்தையும் எடுத்துக்கிட்டு ஒரு நல்ல நிலனான இடத்துக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். அதுவும் இல்லாமல் வீடியோவுக்கு நடுவில் நிறைய சம்பவம் நடந்திருக்கு. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. ஃபைனலி நம்ம வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. என்னங்கடா கறி குழம்பு மட்டும் சாம்பாரை ஊத்துறீங்க? சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு? கறி குழம்பா? நாங்க எப்படா கறி குழம்பு ஊத்துறோம்னு சொன்னோம்? நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டா அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா? அந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று நதி கண்